ஃபர்ஸ்ட் விஷயம் இதுக்கு பிளம்பர் எலக்ட்ரிஷியன் தேவை கிடையாது. நீங்களே மாட்டிக்கலாம், நீங்களே கழட்டிக்கலாம். எங்கே வெளியூர் போனாலும் எடுத்துகிட்டு போயிடலாம். ஆன் பண்ண 30 செகண்டில் சுடு தண்ணி வர ஆரம்பிக்கும். 1 மணி நேரத்துக்கு 1 யூனிட் பவர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் ஒருத்தர் வேணாலும் குளிச்சுக்கலாம், 500 பேர் வேணாலும் குளிச்சுக்கலாம். இது உள்ள 2 மாடல் கொடுத்துருக்கோம். 2 மாடல் என்னன்னா, ஒரு மாடல் நார்மலான மாடல், இன்னொன்றில் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எம்சிபி மாதிரி ஒரு சுவிட்ச் வரும். இதோட வெயிட் 1 கிலோ 200 கிராம் தான். வணக்கங்க, என்னோட பேர் குணசேகரன். ஈரோட்டில் ஸ்வாட் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ப்ளஸ் அதோட அவுட்லெட் ஷோரூம் நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுடைய இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டோட டைரக்ட் அவுட்லெட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஈரோடு பெருந்துறை ரோடு பழையபாளையம் பஸ் ஸ்டாப்பில். அதாவது ஈரோட்லேருந்து வந்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸுக்கு அடுத்த ஸ்டாப் 1 கிலோமீட்டர், பெருந்துறையிலேருந்து வந்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடியே 1 கிலோமீட்டர், பஸ் ஸ்டாப்லேயே ஜஸ்ட் ஒரு 10 மீட்டர்ஸில் நம்முடைய அவுட்லெட் இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 19 இயர்ஸாக மேனுஃபேக்சரிங் செக்டாரில் இருக்கிறோம். ஸோ வாட்டர் ஹீட்டர், சன் வாட்டர் ஹீட்டர் ரெஜிஸ்டர்டு மார்க்கோடு இருக்கக்கூடிய சன் வாட்டர் ஹீட்டர் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கிறோம். அது இல்லாமல் மோட்டார்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ முக்கியமாக இந்த சன் வாட்டர் ஹீட்டரை பற்றி நம்ம பார்க்கலாங்க. இந்த சன் வாட்டர் ஹீட்டர் அப்படிங்கிறது நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். உங்களுக்கு வாட்டர் ஹீட்டரை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கும். சன் வாட்டர் ஹீட்டருங்கிறது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹேண்டியாக இருக்கக்கூடியது, ஒரு சின்னதாக இருக்கக்கூடியது, நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், இதுக்கு பிளம்பர் எலக்ட்ரிஷியன் தேவை கிடையாது. நீங்களே மாட்டிக்கலாம், நீங்களே கழட்டிக்கலாம். எங்கே வெளியூர் போனாலும் எடுத்துகிட்டு போயிடலாம். ஆன் பண்ண 30 செகண்டில் சுடு தண்ணி வர ஆரம்பிக்கும். 1 மணி நேரத்துக்கு 1 யூனிட் பவர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக ஆரம்பிக்கும். மழை காலங்களில் யூஸ் பண்ணலாம், வெயில் காலங்களில் தேவையில்லைன்னா அதை நம்ம ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். இது உள்ள 2 மாடல் கொடுத்துருக்கோம். 2 மாடல் என்னென்னா, ஒரு மாடல் நார்மலான மாடல், இன்னொன்றில் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எம்சிபி மாதிரி ஒரு சுவிட்ச் வரும். ஓகேங்களா? இந்த 2 மாடலுமே பார்த்தீங்கன்னா பேசிக்கான உள்ளே இருக்க எல்லாமே ஒன்று தான், ஒரு சுவிட்ச் மட்டும் இதில் எக்ஸ்ட்ரா வரும். இந்த பேசிக் மாடல் பார்த்தீங்கன்னா 2180 ரூபா. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 2480 ரூபா. இதுக்கு நாங்கள் கொடுக்குறது 7 வருஷம் கேரண்டி கொடுத்துட்றோம். ஸோ 2க்குமே கேரண்டி வாரண்டி ஒன்று தான். 7 வருஷம் கேரண்டி கொடுத்துட்றோம். நம்ம கொடுத்துட்றோம். சார், உள்ளே இருக்க ஹீட்டிங் காயிலுக்கு 2 வருஷத்துக்குள்ளே ஏதாவது பிரச்சனை ஆச்சு அப்படின்னா காயிலை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்த 5 வருஷத்துக்கு சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். ஓகே சார், இது இந்த அப்ளிகேபிள் தமிழ்நாடு முழுக்கவா சார்? இல்லை, நீங்கள் இந்தியாவில் அதான் சொல்கிறேன் இல்லையா. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்பாக்சிங்கில் காட்டிடுவேன். இதோட வெயிட் 1 கிலோ 200 கிராம் தான். நீங்கள் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா யாரையும் தேடி போகணுன்ற அவசியம் இல்லை. எனக்கு கொரியர் மூலமாக ஒரு 40 ரூபா செலவு பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா நான் ரெடி பண்ணேன். அதனால் தமிழ்நாடாக இருக்கட்டும், இந்தியாவில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் எங்கேருந்து அனுப்ப முடியும். உங்களுக்கு சர்வீஸ் தேவைன்னா அனுப்பிடலாம். ஸோ அதனால் நீங்கள் ஆல் ஓவரில் எங்கே வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம்னு வச்சுங்களேன். இந்த அன்பாக்சிங் வீடியோ பார்த்துலாமா சார்? அன்பாக்சிங் வீடியோ பார்த்துடலாங்க. நான் சொன்ன நார்மலான மாடல் இது. அதில் ஒரு சுவிட்ச் வர மாதிரி இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். மற்ற எல்லாத்துக்குமே 2மே ஒன்று தான். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நான் சொன்ன அந்த வெயிட் பார்த்து பாக்ஸே இவ்வளோ கம்ஃபர்ட்டாக தான் இருக்கும். ஸோ கொரியர் எனக்கு நீங்கள் அனுப்புகிறதோ உங்களுக்கு நான் அனுப்புறதுலையும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது உங்களுக்கு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இது தான் உங்களுக்கு வாட்டர் ஹீட்ரு. உங்களுக்கு இது வாட்டர் ஹீட்ரு இப்படி வச்சுங்க, அப்போ தான் செவுத்தில் எப்படி நான் காட்ட தெரியும். ஸோ இது தான் விஷயம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா அவுட்லெட்டு, இது இன்லெட்டு. இதை பார்த்தீங்கன்னா உங்களுடைய எந்த இடத்துல ஒரு சாதாரண பைப் இருக்கோ பைப்பில் சொருவிட்டு இந்த இடத்த பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி காட்டிங்க. இந்த இடத்த பார்த்தானே உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட் லைக் ஒரு ஃபோட்டோ மாற்றுறது கழட்டுறதான்றது நீங்களே புரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் இந்த வாட்டர் ஹீட்டரை நீங்கள் எந்த ஊரில் வாங்கினாலும் நீங்கள் மாட்டிக்கலாம். ப்ளம்பரே தேவையில்லைன்னு சொன்னது காரணம் தான். இதை இப்படி செவுத்தில் மாட்டிட்டீங்கன்னா இதை பைப்பில் சொருவிடுறோம். இதை எந்த பக்கம் பக்கெட் இருக்கோ அந்த பக்கம் ரொட்டேட் பண்ணிக்கலாம். இதை மேலே கரண்ட்டில் போட்டிங்கன்னா போதும். 30 செகண்டில் சுடு தண்ணி வர ஆரம்பிச்சதுன்னா உங்கள் டேங்க் தண்ணி தீர்ற வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஒருத்தர் வேணாலும் குளிச்சுக்கலாம், 500 பேர் வேணாலும் குளிச்சுக்கலாம். இந்த பாடி பிபின்னு சொல்லக்கூடிய பாலிப்ரொப்ளைன். ஸோ 125 டிகிரி வித் ஸ்டாண்ட் ஹீட் தாங்கக்கூடிய தன்மை இதுக்கு 125 டிகிரி. பட் தண்ணியோட வெப்பநிலை 100 டிகிரிக்கு மேலே போகாது. ஸோ 85 டிகிரி ஆட்டோமேட்டிக் மிஷின் ஆஃப் ஆகிடும் நீங்கள் பயன்படுத்தலைன்னா. ஸோ இது எந்த அளவுக்கு சேஃப்டிங்கிறதுக்கு தான் சொல்கிறேன். இதில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ISI எலமெண்ட்டு தெர்மோஸ்டாட் போட்டிருக்கிறதுனால நீங்கள் இதோட சேஃப்டியை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ ஒருவேளை உங்கள் பைப்பை மூடிட்டு சுவிட்ச் ஆனில் இருந்தாவோ இல்லை சுவிட்ச் ஆனில் விட்டு உங்கள் டேங்க் தண்ணி தீர்ந்து இருந்தாலோ இது ஆட்டோமேட்டிக் ஷட் டவுன் ஆகிடும். ஸோ அதனால் உங்களுக்கு சேஃப்டி தான். அப்படியே நீங்கள் திறந்து விட்டு குளிச்சிங்கன்னா கூட எந்த இடத்துலையும் கரண்ட் ஷாக்கை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ISI இருக்கிற எந்த பொருளும் ஷாக் அடிச்சாலும் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் எங்களுடைய ப்ராடக்ட்டோட குவாலிட்டி. நான் நெக்ஸ்ட் இன்னொரு ப்ராடக்ட்டை உங்களுக்கு காட்டிடுறேன். நான் இந்த ப்ராடக்ட் இப்போ இந்த சைஸோட ப்ராடக்ட் ரொம்ப சின்னதாக இருக்குது. மக்கள் எல்லாம் வாட்டர் ஹீட்டர் ப்ராடக்ட்லாம் பெருசு பெருசாக பார்த்துருப்பாங்க.
பட் இது ரொம்ப சின்னதாக இருக்குது, நீங்கள் இது ஓன் மேனுஃபேக்சரிங், இதுக்கு அதுக்கு என்ன சார் டிஃபரன்ஸ்? ஒன்றும் அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு 10 லிட்டர் வாட்டர் ஹீட்டர் வாங்குறீங்க, 10 லிட்டர் வாட்டர் ஹீட்டருக்கு அவங்க 3000 வாட்ஸை வந்து அந்த எலக்ட்ரிக்கல் ராடாக போட்டு உள்ளே ஹீட் பண்ணுறாங்க. நான் 1 லிட்டர் தண்ணி போட்டு அதில் 1800 வாட்ஸை பாஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? டிஃப்ரென்ஸ் என்னன்னா, அவங்க இப்போ 10 லிட்டர் தண்ணி 20 லிட்டர் தண்ணி கொடுத்து அதில் 3000 வாட்ஸ் கரண்ட் போட்டு அந்த ஹீட்டிங் எலமெண்ட்டை போடுறாங்க. நான் கொடுக்குறது 1 லிட்டர் வாட்டரில் 1000 கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்று தான். ஸோ அதனால் இதில் முக்கியமாக என்னென்னா, உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது ஸ்டோரேஜுங்கிறப்ப அது ரெடி ஆகிறதுக்கு 20 நிமிஷம் முடிஞ்சிடும். அதை ட்ரெயின் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் 20 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். இதில் அப்படி பண்ண வேண்டாம். இதுதான் அந்த ஸ்டோரேஜுக்கும் இன்ஸ்டண்ட்டுக்குள்ள வித்தியாசங்க. இன்னொரு வாட்டர் ஹீட்டர் நம்ம எப்படி அன்பாக்ஸிங்கிறத பார்த்துடலாங்க. ஓகே, இப்போ ஃபஸ்ட் மாடல் ஒன்று பார்த்தா, செகண்ட் மாடல் என்னன்றதை நம்ம அன்பாக்சிங்கில் பார்த்துடலாம். வாங்க இப்படி வாங்க, ஏன்னா அதை செவுத்துக்கிட்ட வச்சு காட்டினா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ எல்லாமே ஒன்று தான் இந்த மாடலில். இது பாருங்கள், இந்த இடத்துல ஒரு MCP சுவிட்ச் வந்துடுது. ஓகேங்களா? இது என்ன எதுக்கு அப்படின்னா, மேபி உங்கள் பாத்ரூமில் வெளியில் சுவிட்ச் இருந்துச்சு அப்படின்னா, நம்ம சுடு தண்ணி ஆன் பண்ணிவிட்டு ஃபுல்லானோடனே ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே போய் குளிச்சுட்டு இருப்போம். சுடு தண்ணி பத்தலைன்னா இன்னொருத்தர் யாரையா கூப்பிடுவோம், கொஞ்சம் சுவிட்ச் ஆன் பண்ணுங்க. அப்போ வெளியில் சுவிட்ச் ஆனில் இருந்தாலும் இங்கே ஆஃப் பண்ணலாம், இங்கே ஆனில் இருந்தாலும் அங்கே ஆன். இது 2-வே சுவிட்சாகவும் யூஸ் பண்ணலாம். மேபி மேஜர் சர்க்யூட் இங்கே உங்கள் லைனில் இல்லை, மெஷின்குள்ளே என்ன ஆனாலும் இங்கே வந்து ட்ரிப் ஆகிடும். ஸோ இதில் என்னன்னா, இந்த 25 ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபாய்க்கு உண்டான MCPயும், இந்த பாக்ஸ் 150 ரூபா. இதுக்கு சேர்த்த 300 ரூபா காஸ்ட்டு தான் இதில் வரதோடைய, மற்றபடி ஒன்றும் கிடையாது. இதுக்கும் சேம் இந்த மாதிரி ஒரு ஹோஸ் பைப் பாருங்கள். இந்த ஹோஸ் பைப்பை வந்து ஜஸ்ட் இவ்வளோ தான். இதெல்லாம் நாங்கள் தனித்தனியாக பாருங்கள், இவ்வளோ தான். இப்படி போட்டுட்டோம் அப்படின்னம்னா எக்காரணத்தை கொண்டு இது வெளியே வராதுங்க, என்ன பண்ணாலும் வெளியே வராது. ஸோ இந்தளவுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் க்ரீன் லைட் அப்படிங்கிறது என்னான்னு பார்த்தீங்க அப்படின்னா, சூடு வரும். க்ரீன் லைட் எரிஞ்சதுன்னா தண்ணி ஹீட் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஓவர் ஹீட் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகி ரெட் லைட் வரும். ஸோ இந்த பொருளை சில விஷயங்களை சொல்லணுங்கிறதுக்காக அதில் சொல்லாத சில விஷயங்களை சொல்கிறேன். இது ரெண்டுக்கும் இதுதான் பொருந்தும். ஓகேங்களா? ஒருவேளை ஓவர் ஹீட் ஆகி ரெட் லைட் எரிஞ்சிச்சு அப்படின்னா தண்ணியை திறந்து விட்டு இந்த ரீஸ்டார்ட் பட்டன் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நான் சொல்கிறது எல்லாம் 30 செகண்டில் சுடு தண்ணி வருங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் ஒரு மெஷினை ஆன் பண்ணியே லைவாகவே காட்டிடுறேன் நான். ஓகே, ஸோ இதுதான் சேம். இதே அதே மாதிரி தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம், எங்கே வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்க போகிறீங்க. ஸோ இதுதான் நீங்கள் இந்த அன்பாக்சிங்கில் பார்க்குறது. நம்ம வாங்க இப்போ இது எப்படின்றத நான் ஆன் பண்ணி உங்களுக்கு காட்டிடுறேன் நான். இப்போ நம்ம உள்ளே என்ன பார்த்தோமோ, ஏன்னா நம்ம எதாவது வந்து சொல்கிறது என்னன்னா, எப்பொருள் யார்வாய் கேட்புன்னு அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இதை நேரடியாக உங்களுக்கு செக் பண்ணியே காட்டிடுறேன் பாருங்கள். இதை இப்படி தான் போட்டாச்சு. இதை இங்கே பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே இங்கே ஒரு ஆணி இருக்குது. இதை மாட்டுறீங்க. இதை பாருங்கள், பைப்பில் சொருகிற ஒன்றுமே இல்லை. ஜஸ்ட் இது எது நான் சொன்னேன் இல்லைங்களா, ப்ளம்பர் எலக்ட்ரிஷியன்லாம் தேவையில்லைன்னு. அவ்வளோதான். இந்த பக்கெட்டை வச்சாச்சு, தண்ணியை திறந்து விட்றேன். முக்கியமான விஷயம் இதில் நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்களே ஃபிக்ஸ் பண்ணுறதுனால தண்ணி இல்லாமல் எக்காரணத்தை கொண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கல ஆன் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்துக்குங்க, நான் இன்னும் ஃப்ளக்கை போடலை, ஃப்ளக் போடவே இல்லை நான் கையில் தான். ஏன்னா தண்ணி பாருங்கள், இதில் ஃபுல் ஓவர் ஃபுல் ஆகிடுச்சுன்னா இப்போ தான் தண்ணி ஃபில் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் பைப்பை அடைச்சிட்டேன். இப்போ தான் நான் வந்து கரண்ட்லி இது ஃபஸ்ட் டைம் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். ஓகேங்களா? இப்போ 15 ஆம்ஸ் ஃப்ளக்கில் போடுறோம். சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். பாருங்கள், க்ரீன் லைட் எரியுது. இங்கே வெளியில் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால லைட்டை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுங்க. இந்த லைட்டை உங்களுக்கு பாருங்கள், க்ரீன் லைட்டு உங்களுக்கு எரியுது. க்ரீன் லைட் எரியுது அப்படின்னா உள்ளே கரண்ட்டு பாகஸாக ஆரம்பிச்சிருக்கு. நான் ஏன் தண்ணியை அடைச்சி வச்சுருக்குறோம் அப்படின்னம்னா, இப்போ பர்டிகுலர் இந்த மாதிரி கிளம்ப இந்த டிசம்பரில் என்ன பண்ண, நைட்டு ஃபுல்லாக டேங்க் தண்ணி ரொம்ப சில்னஸாக இருக்கும். ஸோ இதில் ஒரு மேஜிக்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த ஹீட்டிங் எலமெண்ட் மேலே தண்ணி பட்டு வெளியே வர்றதுனால தான் சூடாகுது. அப்போ நீங்கள் தண்ணியை திறந்து விட்டு உடனே சுவிட்ச் போட்டிங்கன்னா தண்ணி ஃப்ளோவில் இருக்கிறப்ப சூடு கிடைக்காது. அதனால் ஒரு 30 செகண்ட் தண்ணியை டம்ப் பண்ணி வைக்கிறோம். 30 செகண்டுங்கிறது ஒரு ப்ரஷில் பேஸ்ட் வைக்கிற டைம் தான். நமக்கு வந்து 30 செகண்ட் ஆனவுடனே உங்களுக்கு வந்து தண்ணி வந்து சூடாயிரும். நீங்கள் இந்த வீடியோவில் செகண்ட்ஸ் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு வந்து தண்ணி வந்து சூடாக பாருங்கள், அவ்வளோதான் சூடாகிருச்சு. தண்ணி தொட்டு பாருங்கள், அப்படி ஆவி வருது பாருங்கள். நான் சூடாகிருச்சுன்னு நான் சொல்கிறேன் இல்லை பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆவி வருது பாருங்கள் உங்களுக்கு. அதுலேயே வந்து ஏன்னா மேபி நாம் கொஞ்சம் நல்லா அதில் வந்து ஆவி வர்றது உங்களுக்கு தெரியும். அந்த பாருங்கள், இப்போ ஆவி நல்லாவே ஸ்டீம் வருது பாருங்கள். ஓகேங்களா? அப்போ 30 செகண்ட்லேயே உங்களுக்கு சூடு ஆயிடுதுங்கிறது நல்லா ஸ்டீம் வருது. இதுக்காக தான் நிறுத்தி வச்சு காட்டுறேன் நான் உங்களுக்கு வந்து. இப்போ நம்ம தண்ணியை வந்து திறந்து விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வேகமாக வைக்காதீங்க, ஃப்ளோ வந்து கம்மியாக வைங்க. இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா, இது இப்படி விட்டுட்டிங்கன்னா ஒரு பேரலே வச்சா கூட தண்ணி ஃபில் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், கரண்ட் ஆனில் இருக்குது. நான் வந்து என்னோட பாருங்கள், செருப்பெல்லாம் நான் போடலை, வெறும் காலில் நிற்கிறேன். தரையில் ஈரமாக இருக்குது. இது பச்சை தண்ணி தான், தண்ணியில் கை வைக்கிறேன். இந்த தண்ணியிலையும் பிடிக்கிறேன். நான் தெரியல, தண்ணி சூடாக தண்ணியில் பிடிக்கிறேன். எனக்கு எந்த ஷாக் அடிக்கல, அப்படியே ஈர கையோடு நான் எல்லாத்தையுமே தொடுறேன். எதுக்கு அப்படின்னா,
உங்களுக்கு என்னால் இவ்வளோ தான் நம்பகத்தன்மையை ப்ரூவ் பண்ண முடியுங்கிறதுக்காக பயப்பட வேண்டாம், நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் கரண்ட் ஆனில் இருக்குது. தண்ணியை தொடுறோம், எல்லாமே பண்ணுறோம், சூடு வருது, எல்லாமே பண்ணுறோம். நான் வெறுங்காலில் தான் நிற்கிறேன், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஐஎஸ்ஐ இருக்கிறது தான், வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது. இப்போ பாருங்கள், ஒரு சின்ன விஷயம். இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ நான் பைப்பை அடைச்சிட்டேன். இப்போ என்ன ஆகுது, கரண்ட் சப்ளையில் இருக்குது. அப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இது ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகும்னு சொன்னதையும் நீங்கள் ஒரு தடவை இப்போ பார்த்துடல. இப்போ பாருங்கள், நான் அப்படியே காட்டுறேன். இப்போ க்ரீன் லைட்டு தான் எரிஞ்சிட்டு இருக்கு. இது 90 டிகிரி போனோடனே தானாகவே ரெட் லைட்டுக்கு போச்சுன்னா ஃபேஸ் நியூட்ரல் கட் ஆகிடும், ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். அது எப்படின்றது நம்ம 30 செகண்ட் சேம் கவுண்ட் பண்ணி பாருங்க. ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா தண்ணி ஃப்ளோ இல்லை, உள்ளே இருக்க தண்ணி ரொம்ப இப்போ கொதிச்சு தண்ணியை வெளியே தள்ளுதுங்க இது. ஸோ அதனால் அந்த தண்ணி வெளியே வருது. நான் பைப்பை கம்ப்ளீட்டாக அடைச்சிட்டேன் நான். ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக் அது ரெட் லைட்டுக்கு மாறும் பாருங்கள். ஏன்னா அது தண்ணியோட கொதிநிலை போகிறதுக்கு தகுந்த மாதிரி தான், செகண்ட்ஸ் எடுத்துக்காது. அது கொதிநிலை எப்படி போகுது அப்படிங்கிறத வச்சு தான் எடுத்துக்கும். பாருங்க எப்படி தண்ணி ஃபுல்லாக கொதிச்சு வெளியே தள்ளுதுங்க. பாருங்க ரெட் லைட் வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ எவ்வளோ ஆவி வந்து ரெட் லைட் வந்துச்சு பார்த்தீங்களா. பாருங்க அவ்வளோதான். இப்போ கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு மாதம் வீட்டில் இல்லைன்னா கூட இப்போ பாருங்கள், நான் தண்ணி திறந்து விட்டாலும் இது கரண்ட் மற்ற வாட்டர் ஹீட்டர் மாதிரி ஹீட் ரெடியூஸ் ஆனாலும் கரண்ட் எடுக்காது. ஏன்னா ரெட் லைட்டில் தான் இருக்குது பாருங்கள். இப்போ தண்ணி பச்சை தண்ணி திறந்துட்டேன் நான். இப்போவும் ரெட் லைட் சுவிட்சை ஆன் ஆஃப் பண்ணாலும் ரெட் லைட்டில் தான் இருக்குது. அப்போ இனி நம்ம மேனுவலாக ரீஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த இடத்த அமுத்தணும். நான் அமுத்துறேன் பாருங்கள். இப்போ லைட்டாக ஜூம் பண்ணி இப்போ பாருங்கள், க்ரீனுக்கு மாறும் பாருங்கள். அவ்வளோதான். ஸோ இது எவ்வளோ சேஃப்டிங்கிறத நீங்கள் நேரடியாகவே தெரிஞ்சுக்கிட்டீங்க. இவ்வளோ தான் இதோட ஃபிட்டிங் மெத்தட், யூஸிங் மெத்தடுங்கிறது அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி இன்கேஸ் நீங்கள் மழை காலம் முடிஞ்சிருச்சு, வெய்ய காலத்தில் 2-3 மாதம் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னோம்னா பைப் அடைச்சிட்டு இந்த மாதிரி இதை பைப்லேருந்து எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வந்து இப்படி தான் நீங்கள் ட்ரெயின் பண்ண போகிறீங்க. கலட்டிட்டு இப்படி தலைகீழ சாய்ச்சிங்கன்னா உள்ளே இருக்க தண்ணி பூரா வெளியே வந்துடும். இதெல்லாம் இது செய்கிறதுக்கு ஒரு நிமிஷம் தான் செஞ்சுட்டு நீங்கள் வீட்டில் மாட்டி வச்சுட்டிங்கன்னா அப்போ ஸ்கேலிங் ஃபார்ம் ஆகுது, உப்பு கட்டாது. உங்களுக்கு வந்து உப்பு கட்டாது. தண்ணியை ட்ரெயின் பண்ணுறேன்னா இந்த மாதிரி தண்ணியை வந்து ட்ரெயின் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், வெரி சிம்பிள். வெளியூர் போகிறீங்கன்னா இங்கே பாருங்கள், அவ்வளோதான். 4 சுற்றுனீங்கன்னா உங்கள் பேக்லேயே வச்சு, ட்ரெஸ் பேக்லேயே வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதை டூருக்கு போகிறீங்க, உங்களுக்கு தேவையான இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணுற கூட இவ்வளோ தான் யூஸ் பண்ணிக்கங்க. ஓகே, உங்களோட ப்ராடக்ட்டை ஹோல்சேலாக நிறைய பேர் கேட்டாங்கன்னா அது கொடுப்பீங்களா சார்? அதை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம் கண்டிப்பாக. நீங்கள் என்ன கேட்டிங்க அப்படின்னா, நாங்கள் மேனுஃபேக்சரர் உங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி விலையில் நல்ல குவாலிட்டியான வாட்டர் ஹீட்டர் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எங்களுக்கு இந்த ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பரை வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு வந்து ஹோல்சேலில் வந்து சப்ளை பண்ணுறோம். இதுக்கும் ஹோல்சேல் ரேட்டுக்கு ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா சார்? சார் ரேட்டு பொறுத்த வரைக்கும் இதே ரேட்டு தான் ஹோல்சேலும். என்ன ஒன்றுனா, நீங்கள் குவான்டிட்டி எடுக்கிறப்போ உங்களுக்கு ஃப்ரீ பீசஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு வந்து ஒரு மார்ஜின் கிடைக்கிற மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. அதில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்கள் அதை ஏன்னா ஒரு கால்குலேஷன்றதை உங்களுக்கு எப்படிங்கிறத நீங்கள் நேரில் கூப்பிட்றப்போ உங்களுக்கு எப்படி என்ன நீங்கள் டர்ன் ஓவர் பண்ண போகிறீங்க, அதில் உங்களுக்கு எப்படி நம்ம கொடுக்க போகிறோங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு அதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்குது, நான் அதை உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைபர் சொல்லலாம். ஓகே, ஒன்றும் இல்லை. நான் என்ன அதுதான் நான் சொல்கிறது என்னென்னா, எந்த ஒரு விளம்பரமாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், நீங்கள் சொல்கிறது மட்டும் நாங்கள் ஃபஸ்ட்டு என்னோட பாக்ஸை காட்டினேன், அன்பாக்சிங்கில் காட்டினேன், நான் சொன்னது 30 செகண்டில் செஞ்சும் காட்டிட்டேன். ஸோ இது எல்லாத்தையும் மீறி உங்களுக்கு 7 வருஷம் கேரண்டி. நீங்கள் கொடுக்குற 2180 ரூபாய்க்கு நான் 7 வருஷம் கேரண்டி கொடுத்துட்றோம். ஓகே, 7 வருஷத்துல நீங்கள் ₹1 செலவு பண்ண வேண்டாம். அப்போ இது ஒர்த் இல்லையான்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான இந்த ஸ்க்ரோலிங்கில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்கள் ஒத்துழைப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோவை போடுறோம். உங்கள் ஒத்துழைப்பு கொடுங்க எங்களுக்கு. நன்றி சார். நன்றி.